हेलो फ्रेंड्स वेलकम टू बीएसटी क्लास 9 एंड 10 ना होगा नीतीश निक नम टीएन क्लास 10 मैथ्स सब्जेक्ट ला थर्ड चैप्टर अलजेब्रा एक्सरसाइज 3.2 ओडा सम्स பார்க்கலாம் एक्सरसाइज 3.2 ला फर्स्ट सम கொடுத்திருக்காங்க பாருங்க फाइंड द जीसीडी ऑफ गिवन पॉलिनोमियल्स அவங்க கொடுத்திருக்க பாலினோமியல்ஸ் க்கு நம்ம जीसीडी ஃபைண்ட் பண்ணனும் ஃபர்ஸ்ட் சப்ஸ்டிடியூஷன் சொல்யூஷன் ரெண்டு பாலினாமியல் கொடுத்திருக்காங்களா நம்ம எந்த பாலினாமியல் f(x) னு எடுத்துக்கணும் எதை g(x) எடுத்துக்கணும்னு இன்ட்ரோடக்ஷன் பார்ட்லயே தெளிவா சொல்லிருந்தோம் ஹையஸ்ட் பவர் எது இருக்கோ அதுதான் f(x) சப்போஸ் பவர் ரெண்டு ஈக்குவலா இருந்தா அதோட கோஎஃபிஷியன்ட்ஸ் பார்த்து டிசைட் பண்ணனும் அப்ப இங்க x³ னு இருக்கு இங்க x^4 னு இருக்கு சோ ஃபர்ஸ்ட் பாலினாமியல் தான் f(x) னு எடுத்துக்கணும் போ f(x) x^4 3x cube minus x minus 3 in between 3x cube ko minus x ko in between la x square varano varama irukku so appa 0x square nama consider panikino next g of x parunga x cube plus x square minus 5x plus 3 appo nama f of x g of x la divide pannom appo f of x oda value x^4 plus 3x cube plus 0x square minus x minus 3 g of x cube plus x square minus 5x plus 3 x cube னு இருக்கு இங்க ஃபர்ஸ்ட் டம் கேன்சல் ஆகணும் அப்ப x^4 னு இருக்கு இங்க x ஆல் மல்டிப்ளை பண்ணோம்னா x^4 ஆகும்ல x into x cube x^4 plus x into x square x cube next to minus irukku plus into minus minus x into 5x 5x square then x into 3 plus 3 nama sign change panikkanum plus ah irundha minus ah maathikkanum minus ah irundha plus ah maathikkanum plus x^4 minus x^4 cancel 3x cube la x cube pochuna remaining 2x cube next plus 5x square then minus 3x minus 3 minus 3x minus x minus 4x then minus 3 next 2x cube nu irukke inga x cube nu irukku po plus 2 ala multiply pannumna 2x cube nu varum first time cancel aarungla 2 into x cube 2x cube then plus 2x square 2x square plus into minus minus 2 into 5 10 minus 10x 2 into 3 plus 6 po idha nama cancel pandrom plus ah irundha minus ah maathikino minus ah irundha plus ah maathikino plus 2x cube minus 2x cube cancel 5x cube la 2x cube pershana sorry 5x square la 2x square pershana 3x square then प्लस 10x ला माइनस 4x पर्चना प्लस 6x देन माइनस 6 माइनस 3 पो माइनस 9 ला पो इधर उन्हें r of x ला पो r of x इक्वल टू ये लाट नंबर्स ले मुन्नडे 3 इंगर अत कामन आर कुंगला पो 3 कामन आर तर ला 3 कामन आर तर हमना x स्क्वायर प्लस 2x माइनस 3 ला In the term 0 ku not equal 0 ku equal ah illa r of x 0 va irundha appo anga divisor enna irko adhu dhaan namakku required gcd ipo r of x ngiradhe 0 va illa so next inga edutha nama g of x value va nama r of x vachu divide pannanum appo 3 ngiradhe divisor ah irukadhu so 3 ah eliminate pannirnom next g of x ah dividend ah potukanum 3x cube plus x square minus 5x plus 3 minus 5x plus 3 r of x நம்ம அவுட்சைடுல போட்டுக்கணும் x square plus 2x minus 3 ங்களா இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டம் கேன்சல் பண்ணோம் x ஆல் மல்டிப்ளை பண்ணோம்னா x into x square x cube ஆகும்ங்களா x cube plus 2 into x 2x square minus 3x இப்போ நம்ம சைன் சேஞ்ச் பண்ணோம்
சைன் சேஞ்ச் பண்ணோம்னா ப்ளஸ்ஸாக இருக்கிறத மைனஸாக மாற்றணும், மைனஸாக இருக்கிறத ப்ளஸ்ஸாக மாற்றணும். ப்ளஸ் எக்ஸ் கியூப் மைனஸ் எக்ஸ் கியூப் ஆன்சர் மைனஸ் டூ எக்ஸ் ஸ்கொயரில் ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர் போச்சுன்னா மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர், தென் மைனஸ் ஃபைவ் எக்ஸில் ப்ளஸ் த்ரீ எக்ஸ் போச்சுன்னா மைனஸ் டூ எக்ஸ் ப்ளஸ் த்ரீங்களா. இங்கே மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கே ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. அப்போது மைனஸ் ஒன்னால் மல்டிப்ளை பண்ணோம்னா இங்கே மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர்னு வரும், சைன் சேஞ்ச் பண்ணது கேன்சல் பண்ணிக்கலாம். மைனஸ் டூ எக்ஸ் ப்ளஸ் த்ரீங்களா. இப்போ நம்ம ப்ளஸ்ஸாக இருக்கிறத மைனஸாக மாற்றணும், மைனஸாக இருக்கிறத ப்ளஸ்ஸாக மாற்றணும். சைன் சேஞ்ச்னா என்டையர் செட்டு கேன்சல் ஆகிடும், ஜீரோ வந்துடுச்சு. இப்போ நமக்கு ஆர் ஒன் ஆஃப் எக்ஸுங்கிறது ஜீரோவாக கிடச்சிருச்சு. அப்போது ஆர் ஆஃப் எக்ஸ் இஸ் த ரெக்வயர்ட் ஜிசிடி, த ஜிசிடி ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸ் கமா ஜி ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் டு. இங்கே த்ரீங்கிறது நமக்கு டிவைட் ஃபேக்டராக இருக்காது, ஸோ நம்ம இதை எலிமினேட் பண்ணிவிட்டு ரிமைனிங் இருக்கிறத எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் டூ எக்ஸ் மைனஸ் த்ரீ, எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் டூ எக்ஸ் மைனஸ் த்ரீ இஸ் த ரெக்வயர்ட் ஜிசிடி. நெக்ஸ்ட் சம் பாருங்கள், செகண்ட் சம். ஃபஸ்ட்டு சம்மில் ரிமைனிங் த்ரீ சப் டிவிஷன்ஸ் இருக்குங்களா, அதை நீங்களே ரஃபர் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு செகண்ட் கொஷின், செகண்ட் கொஷனில் ஃபைன் த எல்சிஎம் ஆஃப் கிவன் எக்ஸ்பிரஷன். ஃபஸ்ட் கொஷின் ஜிசிடி ஃபைன் பண்ணோம், செகண்ட் கொஷின் எல்சிஎம் ஃபைன் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு த்ரீ சப் டிவிஷன் சிம்பிள் சப் டிவிஷன், ஸோ நீங்கள் அதை சிம்பிளிஃபை பண்ணி பாருங்கள். ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் டிரைவ் பண்ணி காட்டுறேன். ஃபோர் பி ஸ்கொயர் மைனஸ் த்ரீ பி ப்ளஸ் டூ. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம், சிம்பிள் ஃபேக்டருக்கு மாற்றணும், காம்ப்ளிகேட்டடாக இருக்க எக்ஸ்பிரஷன்ஸை சிம்பிளாக மாற்றணும். அதாவது ஃபேக்டர் ஃபைன் பண்ணி எழுதுறது, ஃபார்முலா மெத்தடில் இருந்ததுன்னா அதை ஷார்ட் அவுட் பண்ணி ரைட் பண்ணுறது, அந்த மாதிரி மாற்றணும். இப்போ இங்கே இருக்கிறது வந்து நம்ம ஐ மெத்தடில் போட்டோம்னா மல்டிப்ளை பண்ணால் டூ வரணும், ஆட் பண்ணோம்னா மைனஸ் த்ரீ வரணும். இப்போ ஒன் இன்ட்டு டூ டூ, மைனஸ் ஒன் மைனஸ் மைனஸ் டூ, மைனஸ் ஒன் இன்ட்டு மைனஸ் டூ ப்ளஸ் டூன்னு மல்டிப்ளிகேஷன் வரலாம். மைனஸ் டூ ப்ளஸ் மைனஸ் ஒன்னுங்கிறது மைனஸ் த்ரீ. இப்போ நமக்கு ஃபேக்டர் பி மைனஸ் ஒன் டு பி மைனஸ் டூ. ஃபினிஷ் ஆயிடுச்சுங்களா ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு செகண்ட் எக்ஸ்பிரஷன் என்ன கொடுத்துருக்காங்க, பி ஸ்கொயர் மைனஸ் ஃபோர், பி ஸ்கொயர் மைனஸ் ஃபோருங்களா. பி ஸ்கொயர்னு இருக்குது, நம்ம ஃபோரை டூ ஸ்கொயர்னு எழுதலாமா. இந்த எக்ஸ்பிரஷன் எந்த ஃபார்மேட்டில் இருக்குது, ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயருங்கிற ஃபார்மேட்டில் இருக்குங்களா. இப்போ ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னு அதுக்கு ஃபார்முலா ஏ ப்ளஸ் பி இன்ட்டு ஏ மைனஸ் பி. இப்போது ஏங்கிறது பி, நெக்ஸ்ட்டு பிங்கிறது டூ. இப்போது பி ப்ளஸ் டூ இன்ட்டு பி மைனஸ் டூ. நெக்ஸ்ட்டு நம்ம சிம்பிளாக மாற்றி ரைட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம எல்சிஎம் ஃபைன் பண்ணலாம். எல்சிஎம் ஈக்குவல் டு ஹையஸ்ட் பவர் எடுத்து ரைட் பண்ணோம். இங்கே பி பவர் மைனஸ் ஒன் பவரில் ஒன் இருக்குது, இங்கே இங்கே ஜீரோவாக இருக்கும். இங்கே பி பவர் மைனஸ் ஒன் பவர் ஜீரோவாக இருந்ததுன்னா இங்கே ஒன்னாக இருக்கும். ஜீரோ ஒன்றுங்கிறது ரெண்டுக்கு கம்பேர் பண்ணோம்னா ஒன்றுங்கிறத கிரேட்டர் வேல்யூ. ஸோ அப்போ பி பவர் மைனஸ் ஒன், தென் பி பவர் மைனஸ் டூக்கு இங்கே பவரில் ஒன்று இருக்குது, இங்கேயும் ஒன்று இருக்குது. ஸோ பி பவர் மைனஸ் பி மைனஸ் டூ, தென் பி ப்ளஸ் டூ, பி ப்ளஸ் டூ ஃபோர்த்து சப் டிவிஷனோட ஆன்சர். நெக்ஸ்ட்டு பாருங்கள் ஃபிஃப்த்து, ஃபிஃப்த் என்ன கொடுத்துருக்காங்க, டூ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஃபைவ் எக்ஸ் மைனஸ் த்ரீ. டூ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஃபைவ் எக்ஸ் மைனஸ் த்ரீ, இது நம்ம பாக்ஸ் மெத்தடில் போட்டோம்னா மல்டிப்ளை பண்ணால் எக்ஸுங்கிற வேரியபிள் இருக்கும், ஸோ எக்ஸ்ன்னு போட்டுக்கிறோம். மல்டிப்ளை பண்ணால் டூ இன்ட்டு த்ரீ சிக்ஸு, இங்கே மைனஸ் இருக்கனால மைனஸ் சிக்ஸு, ஆட் பண்ணோம்னா மைனஸ் ஃபைவ் வரணும். ஒன் சிக்ஸ் ஆர் சிக்ஸுங்களா. இப்போது நமக்கு மைனஸ் சிக்ஸ் போட்டோம்னா ஆட் பண்ணோம்னா மைனஸ் ஃபைவ் வரும், மல்டிப்ளை பண்ணோம்னா மைனஸ் சிக்ஸ் கிடைக்குங்களா. அப்போது எக்ஸ் இதோட சிம்பிள் ஃபார்ம் என்னது, எக்ஸ் ப்ளஸ் ஒன் அண்ட் எக்ஸ் மைனஸ் சிக்ஸ். இதே சேம் மெத்தட் தான் இங்கேயும் போட்டிருக்கோம், இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம், அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். பட் ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் என்னது, இங்கே டூங்கிறது வேறு கோஎஃபிஷியன்ஸில் இருக்குது, இங்கே ஒன்னுங்கிற கோஎஃபிஷியன் இருக்கனால நம்ம இப்படி போட்டு ஸ்ட்ரைட்டாக அப்படி எழுதிட்டோம். இங்கே டூங்கிற கோஎஃபிஷியன் இருக்கனால நம்ம இங்கே டூ எக்ஸுன்னு போட்டு இங்கே கேன்சல் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம ரைட் பண்ணணும். கேன்சல் பண்ணோம்னா ஒன் டூ சார் டூ, த்ரீ டூ சார் சிக்ஸுங்களா. அப்போது இங்கே வேல்யூ என்னது,
simple ah inga tone illama irundhana nam indha maari write pandrathu correct ah ipdi vandhana nam 2x ngra andha numerical coefficient oda seethi divide panni dhaan write pannuvom appo 2x plus 1 into x minus 3 x minus 3 next second expression enna koduthirukanga 4x square minus 36 4 ngrada 2 square eludalama 2 square x ku square irukku so power common ah irukanaala rendu ku seethi power स्क्वायर போட்டுக்கலாம் माइनस 36 ங்கறது 6 ஓட ஸ்கொயர்ங்களா 6 ஸ்கொயர் = 36 போ a ஸ்கொயர் - b ஸ்கொயர் இந்த ஃபார்முலட்ல இருக்குங்களா போ a + b * a - b னு ரைட் பண்ணலாமா 2x + 6 * 2x - 6 னு ரைட் பண்ணலாமா 2 ங்கறது எல்லா டைம்லயும் காமனா இருக்கு சோ 2 வெளிய எடுத்தோம்னா 2 இங்க இங்க இந்த டம்க்கு ஒரு 2 எடுக்கறோம் நெக்ஸ்ட் இந்த டம்க்கு ஒரு 2 எடுக்கறோம் காமனா 1 எழுதிட்டோம் x + 6 * x - 6 ங்களா இப்போ இந்த ரெண்டு டம்மையும் சிம்பிள் காம்ப்ளெக்ஸ்க்கு டெரிவ் பண்ணிட்டோம் சிம்பிள் டம்க்கு டெரிவ் பண்ண ரைட் பண்ணிட்டோம் நெக்ஸ்ட் LCM ஃபைண்ட் பண்ணிரலாம் LCM இங்க 2x + 1 இருக்கு 2x + 1 தென் x - 3 x - 3 இங்க 2 ங்கறத காமன் எடுத்துட்டோம்னா x + 3 * x - 3 னு வரும்ங்களா நெக்ஸ்ட் x - 3 இங்க x - 3 இருக்கு சோ x - 3 தென் x + 3 இருக்குங்களா x + 3 அண்ட் ஃபைனலி முன்னாடி 2 இருக்குங்களா சோ கோஎஃபிஷியன்ட் 2 2 required LCM நெக்ஸ்ட் பாருங்க 6th சப்டிவிஷன் 6th subdivision enna koduthirukanga paarenga 2x square minus 3xy whole square 2x square minus 3xy the whole square ingla idha nama simple format la derive pandrona x ngiradhu common ah irukengla x ah common ah eduthitomna inga square irukanaala x square nu vandrom appo next 2x or x ah veliya eduthitanaala x square la irundhu or 2 ல 1 வெளிய வந்துருச்சு அப்ப 2 - 1 = 1 ன்னு இருக்குங்களா அப்ப x பவர் 1 மட்டும் தான் இருக்கும் தென் மைனஸ் 3y தி ஹோல் ஸ்கொயர் னு இருக்குங்களா ஏனா இங்க இருக்க x தான் வெளிய வந்துருச்சு சோ ஃபர்ஸ்ட் தா நம்ம சிம்பிளா டெரிவ் பண்ணிட்டோம் செகண்ட் பாருங்க 4x - 6y தி ஹோல் கியூப் 4x - 6y தி ஹோல் கியூப் 4 6 ரெண்டலயும் 2 ங்கற நம்பர் காமனா இருக்குங்களா அப்ப 2 ங்கறத வெளிய எடுத்தோம்னா கியூப் இருக்கு சோ 2 கியூப் நமக்கு இன்சைடுல என்ன வரும் 2x - 3y தி ஹோல் கியூப் னு வரும்ங்களா செகண்ட் எக்ஸ்பிரஷனை நாம சிம்பிளிஃபை பண்ணி ரைட் பண்ணிட்டோம் நெக்ஸ்ட் थर्ड எக்ஸ்பிரஷன் பாருங்க 8x கியூப் - 27y கியூப் 8x கியூப் 8x கியூப் - 27y கியூப் 8 ங்கிறது 2 கியூபோட வேலையுங்களா x ங்க இருக்கா 2x ஹோல் கியூப் - 27 ங்கிறது 3 ஓட கியூப் y y ஹோல் கியூப் இந்த ஃபார்முலா வந்து ஃபார்முலா மெத்தட்ல இருக்குங்களா இந்த எக்ஸ்பிரஷன் a கியூப் - b கியூப் ஃபார்முலா மெத்தட்ல இருக்குங்களா a - b * a ஸ்கொயர் + ab + b ஸ்கொயர் a கியூப் - b கியூப் ஓட ஃபார்முலா a minus b into a square plus ab plus b square and the formula method la write pannomna 2x minus 3y nu varungla a minus b next a square 4x square plus ab 6xy plus b square 9y square ingla simple expression ah change pannitoma ipo namakku required lcm lcm equal to first நம்பர் இருக்குங்களா 2 கியூப் 2 கியூப ஃபர்ஸ்ட் ரைட் பண்ணிரோம் நெக்ஸ்ட் இங்க 2x - 3y 2x - 3y 2x - 3y 2x - 3y மூணு டம்லயும் காமனா இருக்குங்களா பட் பவர் இங்க 1 2 3 ஹையஸ்ட் பவர் தான் நம்ம எடுத்துக்கணும் போ 2x - 3y தி ஹோல் கியூப்ங்களா ஹோல் கியூப் நெக்ஸ்ட் x ஸ்கொயர்ங்கறது மட்டும் இருக்கு சோ x ஸ்கொயர்ங்கறது ஃப்ரண்ட்ல ரைட் பண்ணிக்கிறோம் ரிமைனிங் இருக்குறது இந்த டம் மட்டும் தான் சோ அதையே நான் எடுத்து ரைட் பண்ணிக்கிறோம் 4x ஸ்கொயர் + 6xy + 9y ஸ்கொயர் required LCM
ஃபைன் பண்ணிட்டாங்களா எக்ஸசைஸ் 3.2 ஓட சம்ஸ் இதோட கம்ப்ளீட் ஆகுது செகண்ட் எல்சிஎம் சம்ஸில் ரிமைனிங் 3 சம்ஸ் இருக்கும் ஃபஸ்ட்டு 3 சம்ஸ் அதை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள் நெக்ஸ்ட் பார்ட் வீடியோவில் எக்ஸசைஸ் 3.3 ஓட இன்ட்ரடக்ஷன் பார்ட் பார்க்கலாம் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்